ஹாய் எவ்ரிவன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அயோட்டா காயின். ஓகேவா? கிரிப்டோ கரன்சியில் அயோட்டா காயின் சொல்லிட்டு ஒரு காயின் இருக்குது. அந்த காயினை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இந்த காயின் வந்து டிஜிட்டல் வேர்ல்டுக்கு ஒரு நிமிஷம் டிஜிட்டல் வேர்ல்டுக்கு வந்து பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக ஒரு பிளாக் செயின் தான் வந்து இந்த அயோட்டா காயின். ஓகேவா? இது வந்து ஃப்யூச்சர் பற்றி நான் சொல்ல போகிறேன். சப்போஸ் ரீசெண்டாக வந்து அயோட்டா காயினுக்கு வந்து ஒரு நியூஸ் வந்துச்சு. ஸோ என்ன நியூஸ் பார்த்தீங்கன்னா, அயோட்டா ஃபவுண்டேஷன் என்டர் பேஸ் லேயர் ரேஸ் வித் 2.0 டெஸ்ட்நெட். ஸோ இப்படி என்னன்னா, பேஸ் லேயர் ரேஸ் வித் 2.2 டெஸ்ட்நெட் அப்படின்னா, இப்போ வந்து ஃப்யூச்சரில் வந்து நமக்கு வந்து நிறைய டிரான்சாக்ஷன் வந்து நடக்கும். சரிங்களா? டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் நாட் இப்போ நடக்கிறது டிரான்சாக்ஷன் கிடையாது, டிஜிட்டல் டிரான்சாக்ஷன். சரியா? ட்ரேடெல்லாம் நடக்கும்ல, கண்ட்ரி விட்டு கண்ட்ரி ட்ரேடு, அதுவும் டிஜிட்டலில் தான் நடக்கும். ஸோ மணி டிரான்சாக்ஷன் அதுவும் டிஜிட்டலில் தான் நடக்கும். எந்த டிரான்சாக்ஷனாக இருந்தாலும், திங்ஸு, வேறு ஏதாவது எக்யூப்மெண்ட்டு, எது டிரான்சாக்ஷன் பண்ணாலும் எல்லாமே டிஜிட்டலில் தான் வரும். ஓகேவா? அந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷனில் வந்து அதான் அங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ என்ட்ரன்ஸ் பேஸ் லேயர் ரேஸ் வித் 2.2 டெஸ்ட்நெட்டு. ஸோ இவன் தான். ஓகேவா? இங்கே பாருங்கள். IOTA is addressing the technical feature that nuked blockchain like the network nearly 2 weeks early this ago. ஆக்சுவலாக இந்த வேலை வந்து இவங்க வந்து இந்த திஸ் இயர் 2020க்கு முன்னாடியே வந்து ஒரு 2 வீக்ஸ் முன்னாடியே வந்து இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறான். ஓகேவா? இது பேஸாக வந்து இப்போதைக்கு இந்த நியூஸ் மட்டும் நான் லைட்டாக பார்த்துடலாம். coordinator that the previous valid blockchain transaction பாருங்கள், வேலிடேஷன் blockchain transaction. ஸோ அப்படின்னா என்னென்னா, ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கு வந்து வேலிடேட் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இப்போது ஏதோ ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க. சிம்பிள் அமேசானில் போயிட்டு ஒரு பொருள் வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன். ஒரு பொருள் வாங்கும் போது அந்த பொருளுக்காக நீங்கள் வந்து லைக் பண்ணுவீங்க, அன்லைக் பண்ணுவீங்க. சப்போஸ் இப்போ யூடியூப்பில் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ வீடியோவில் பார்த்தீங்கன்னா கூட இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணுறீங்க, அன்லைக் பண்ணுறீங்க. ஸோ இப்போ நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா அது லைக்குன்னு காட்டும், அன்லைக் பண்ணிங்கன்னா அன்லைக்குன்னு காட்டும். ஸோ இது ஃப்யூச்சரில் எப்படி வரும்னா, லைக் அன்லைக்குன்னு வந்து ஒரு இதில் வராது. சப்போஸ் வேர்டு எழுத்தில் வராது. ஆக்சுவலாக அது டிஜிட்டலாக வந்துடும், எண்ணியெல்லாம் வந்துடும். சப்போஸ் 1.10 அப்படி தான் வரும். ஸோ நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா அங்கே 1ன்னு காட்டும், அன்லைக் பண்ணிங்கன்னா 0ன்னு காட்டும். அது வந்து டிஜிட்டலாக கன்வெர்ட் ஆகிடும். ஸோ இது வந்து ஒரு டேட்டா ஸ்டோரேஜ் இது வந்து எப்படி சொல்கிறது, செக்யூர் டேட்டாக்காக இது அயோட்டா காயின் வந்து ஒர்க் ஆகுது. நீங்கள் ஃப்யூச்சரில் என்ன டேட்டா அனுப்புனீங்களோ, இல்லை டேட்டா ரிசீவ் பண்ணிங்களோ, இல்லை டேட்டா சேவ் பண்ணிங்களோ, எல்லாமே வந்து செக்யூரிட்டிக்காக, எல்லா டேட்டாவும் செக்யூரிட்டி பண்ணுறதுக்காக இந்த அயோட்டா காயின் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோடைய ப்ராஜெக்ட் தான் வந்து இந்த அயோட்டா காயின். ஓகேவா? இப்போ வந்து இந்த அயோட்டா வெப்சைட்குள்ளே போவோம். இதுதான் வந்து அயோட்டாவுடைய வெப்சைட்டு. சரியா? இப்போ இந்த அயோட்டா எப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஸ்கேலபிள், ஃபீலஸ்ஸு. ஆக்சுவலாக இந்த டேட்டா எவ்வளோ டேட்டா நீங்கள் சேவ் பண்ணாலும், எவ்வளோ டேட்டா டிரான்சாக்ஷன் பண்ணாலும் அதுக்காக உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து டிடெக்ட் பண்ண மாட்டாங்க. சரியா? ஃபீஸ் உங்களுக்கு கிடையாது, எல்லாமே ஃப்ரீ தான். இப்போது இங்கே பாருங்கள், ஃபீலஸ்னால் ஓப்பன் சோர்ஸில் வந்து ஓப்பன் சோர்ஸில் நீங்கள் டேட்டா ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இன்டர்நெட் தான். ஓகேவா? இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் டேட்டா அண்டு வேல்யூ எக்ஸ்சேஞ்ச். ஓகேவா? டிசைன்டு என்டையர்லி வித்தவுட் ஃபீஸ். IOTA is the backbone of IoT. ஓகேவா? எனேபிள் த மிஷின் எக்கனாமி. அப்படின்னா எப்படி தெரியுமா? எனேபிளிங் தி மிஷின் எக்கனாமி. இப்போ வந்து ஹியூமன் மனுஷங்க. ஓகேவா? மிஷின் இருக்குது. இவங்க 2 பேர்த்துக்குள்ள ஒரு கனெக்டிங் ஃப்யூச்சர் டெக்னாலஜி வந்து அப்படி கொண்டு வர போகிறாங்க. இந்த அயோட்டா டெக்னாலஜி வச்சு, இந்த அயோட்டா டெக்னாலஜியில் வந்து இந்த பிளாக் செயினில் வந்து ஒரு டெக்னாலஜி கொண்டு வர போகிறாங்க. மிஷினுக்கும்
ஹியூமன்ஸுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி. இங்கே பாருங்கள், IOTA is the post to play central role in next industrial revolution future, enabling the economic relationship between the machine and bridging the human and machine economics. ஓகேவா? ஆக்சுவலாக ஹியூமனுக்கும் மிஷினுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி, அது டிஜிட்டல் முறையில் அந்த அப்படி ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்க போகிறாங்க. அப்படி ஒரு டேட்டா ஒரு ஜாயின் டுகெதர் மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, மிஷினுக்கும் ஹியூமன்ஸுக்கும் ஒரு ஒரு ஒர்க்கபிள் அந்த மாதிரி கொடுக்க போகிறாங்க. த டேங்கிள் IOTA நெட்ஒர்க்கு டேட்டா ட்ரூ, அதான் சொன்னேன். அது என்ன டேட்டா இருந்தாலும் நீங்கள் வந்து அது வேலிடேட் பண்ணி காமிக்கும். ஓகேவா? இங்கே பாருங்கள், IOTA சோசியல் இம்பேக்ட்டு, சரியா? சோசியல் இம்பேக்ட்டு, மொபிலிட்டி, ஸ்மார்ட் சிட்டி. பார்த்தீங்களா? ஸ்மார்ட் சிட்டி எப்படின்னா, ஃப்யூச்சரில் இப்போ கவர்மெண்ட்டே நிறைய சொல்லுதில்ல, ஸ்மார்ட் சிட்டி, அங்கே எவ்வளோ ஸ்மார்ட் சிட்டி வரப்போகுது, வேர்ல்டு ஃபுல்லாகவே ஸ்மார்ட் சிட்டி வரப்போகுது, அப்படி இப்படின்னு சொல்லுதில்ல. ஃப்யூச்சரே டிஜிட்டல் நோக்கி தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்மார்ட் சிட்டிக்கு வந்து IOTA டெக்னாலஜி தான் பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. இவன் தான் பண்ண போகிறான், முக்கால்வாசி அதிகபட்சம் இவன் தான் பண்ண போகிறான். ஏன்னா ஃப்யூச்சரே வந்து பிளாக் செயின் டெக்னாலஜி தான் வந்து கன்வெர்ட் ஆக போகுது. ஸோ அது பிளாக் செயின் டெக்னாலஜியில் இந்த IOTA டெக்னாலஜி வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டு, சரியா? அதே மாதிரி குளோபல் ட்ரேடு, இப்போ நீங்கள் என்ன ட்ரேட் பண்ணாலும், ஒரு நிமிஷம், குளோபலாக நீங்கள் யார் கூட ட்ரேட் பண்ணாலும் அதனுடைய டேட்டா, அதனுடைய டிரான்சாக்ஷன் வேல்யூ எல்லாமே ஸ்டோரேஜ் பண்ணி உங்களுக்கு அவுட்புட் இன்புட் எல்லாமே கொடுக்குறது வந்து இந்த IOTA காயின் தான். ஸோ டிஜிட்டல் ஐடென்டிட்டி இப்போ வந்து நீங்கள் இப்போது நம்ம ஸ்மார்ட் கார்டு, ரேஷன் கார்டு, பேன் கார்டு, ஆதார் கார்டு, இப்போ வந்து நம்ம கார்டு மூலியமாக வச்சுருக்கோம்ல, அது வந்து ஃப்யூச்சரில் அப்படி இருக்காது. ஃப்யூச்சரில் எப்படி மாறும்னா டிஜிட்டல் ஐடென்டிட்டியாக மாறும். ஸோ நம்பரில் தான் வரும் எல்லாமே ஐடென்டிட்டி, சரியா? இப்போ கார்டு தனியாக வச்சுருக்கிற மாதிரி இருக்காது, எல்லாமே டிஜிட்டல் முறையில் கொண்டு வர போகிறாங்க. அதுக்கு வந்து இவங்க இப்படி தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிறாங்க. IOTA தான் இந்த நெட்வொர்க் தான் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் செல்ஃப் சஸ்டைனபிலிட்டி, ஐடென்டிட்டி, சிட்டிசன் சென்ட்ரிக் கவர்னன்ஸு, பப்ளிக் சர்வீஸுங்க பாருங்கள், எனேபிள் மோர் டிரான்ஸ்பரண்ட் அண்ட் இன்க்ளூசிவ் பப்ளிக் சர்வீஸ், யூசேஜ் பேஸ்டு இன்சூரன்ஸு, ஸ்மார்ட் சார்ஜிங்கு, கார் வாலெட்டு. ஸ்மார்ட் சார்ஜிங்னா அதெல்லாம் வந்து இப்போ ஃபோனு, லேப்டாப், எந்த ஒரு எலக்ட்ரானிக் பொருளையும் சார்ஜ் பண்ணுறதுக்கு ஈஸியாக நீங்கள் சார்ஜ் பண்ண முடியும். ஒரு செகண்டு, மினிட்டு அந்த மாதிரி தான் ஆகும். அதே மாதிரி அர்பனில் வந்து இந்த டெக்னாலஜியை வச்சு தான் வந்து அர்பன் இடத்துலலாம் வந்து இவங்க ஆக்சுவலாக சொல்லப்போனால் விவசாயமே வந்து இந்த டெக்னாலஜி வச்சு பண்ண போகிறாங்க ஃப்யூச்சரில். அது எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது, ஆனால் அதுவும் வந்து இன்க்ளூட்ஸ் இந்த டெக்னாலஜியில் வந்து IOTA டெக்னாலஜியில் இன்க்ளூட்ஸ் தான். ஆக்சுவலாக IOTA டெக்னாலஜி வந்து மோஸ்ட்லி ஃப்யூச்சர் நோக்கி டிஜிட்டல் முறையில் எல்லாத்தையும் பண்ணுறோம். இப்போ ஆக்சுவலாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் எப்படி சொல்கிறது, இப்போ வந்து ஒரு ரோட்டில் போகிறீங்கன்னா வச்சுங்களேன், இப்போ ரோட்டில் போகிறீங்கன்னா அங்கே வந்து லைட் இருக்கும், கேமரா இருக்கும், சிக்னல் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ இந்த கேமராக்கும் ரோட்டில் போகிற வெஹிக்கிளுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி, இந்த சிக்னலுக்கும் இந்த ரோட்டில் போகிற காரு, பைக்கு, பஸ்ஸு எதாக இருந்தாலும் சரி அதுக்கு ஒரு கனெக்டிவிட்டி. அந்த மாதிரி கொண்டு வர போகிறாங்க, புரியுதா? அதே மாதிரி வீட்டில் உள்ள எக்யூப்மெண்ட்ஸு, ஆட்டோமேட்டிக் எலக்ட்ரானிக்ஸ் பொருள், நம்ம வாய்ஸ் கண்ட்ரோலில் நம்ம சொன்னோம்னா வீட்டில் எரியிற லைட் ஆஃப் ஆகிற லைட் எரியும். அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியில் இவங்க கொண்டு வர போகிறாங்க ஃப்யூச்சரில், புரியுதா? இதுதான் வந்து IOTA டெக்னாலஜி, சரியா? அதனால் வந்து இது ஃப்யூச்சர் பெரிய ப்ராஃபிட் இருக்கும். IOTA காயின் இப்பயே வாங்கி வைங்க, ஃப்யூச்சரில் செம்ம ப்ராஃபிட் இருக்குது. ஓகே பாய். இதே மாதிரி இன்னொரு நியூஸில் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? பாய்.